ஹாய் காய்ஸ், நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம கேஜில் இந்த டாட் டோர் ஒன்று செட் பண்ணியிருப்போம். இதால் நம்ம வீட்டில் வந்து ஒரு புறா கூட வெளியே வரமாட்டாங்க. சரி, நீ நம்ம மெயின் கேட்டை பூட்டி விட்டு யார் ஃபஸ்ட்டு டாப் டோரால் வராங்க பார்த்தா, நம்ம செக்கர் பையன் முன்னாடி வந்தான். ரெண்டாவது நம்ம கிறுக்கு பையன் தபில் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் தான் அப்படி செகண்ட் வந்தான். சரி, அப்படியே எல்லாம் ஒருத்தனா அதுலேருந்து அப்படியே வெளியே நின்றுட்டு இருந்தானோ. அப்படியே பார்த்துட்டு எல்லாருக்கும் அப்படியே சும்மா பொட்டுக்கல்ல கொடுத்துருந்தோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கட்டை மேலே ஏறி நின்றுட்டு இருந்தாலும். அதேமாரியே நேற்று நைட்டு நம்ம வீட்டுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வீட்டில் இந்த பழைய கேஜ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதேமாரி நம்மளுக்கு கோல்டாக இருக்குது, அதனால தான் நம்மளால் ரெகுலராக வீடியோ போட முடியல.